இங்கே வை. இங்கே வைங்கோ. வெள்ளண்ணா வார்த்தை இல்லை வீடியோவில் போட்டியிருந்தேன். உங்களுக்கு அந்த வீடியோவில் என்ன இன்றைக்கு பிடிச்சி மீண்ட வீடியோவில் ஒவ்வொரு டைனாக அடித்து காட்டியேன் சொல்லி அதே மாதிரி எடுத்தேன். இப்போ ஓட்டிக்கிறது இது இப்போ ஹரையில் ஹோரட்டைனா இது ஹோரட்டை இதுலேயே மறைஞ்சிட்டு அத்தனை பிடிச்சிக்கோ. இது இன்றைக்கு பிடிச்ச மீன் இந்த மட்டும் தான் நான் இன்றைக்கு காட்டிக்கிறேன் உங்களுக்கு. කාලේ වාතා තෝරම අද උදේ 7ට වගේ වීඩියෝ එකක් ගත්තා ගොඩින් එනකොට පාත්තේ ඉතිෂා ඉන් දුකදර් ඉංගි වකෝ වත් දවසම එන්නනවා තාප එන්නනවා දැන් ආච්චි ඉන්නේ පුඩිච්චි කිය මට්ටමේ அவளோமா போடுவாங்க ஒட்டிக்குள்ள போடுமா அந்த மரலது என்ன பிச்சரை மாலட்டி என்ன வேணும் மீன் பிடிச்சிட்டேக்கு செலவுக்கு ஒரு 30,000 போவா ஆளுக்கு ஒரு 4,000 அடிக்கலும். நேற்று கடை நேற்று கரணாயின்னு சொல்லி இன்றைக்கு வராமிச்சல இன்றைக்கு வந்த